ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குஹன் இல்லம். இன்றைக்கி நம்ம குஹன் இல்லத்தில் ரொம்பவே டேஸ்டான டீ டைம் ஸ்நாக்ஸ் மொறுன்னு மசால் கடலை தாங்க செய்ய போகிறோம். இதை ரொம்ப ஈஸியாக டீ போடுற நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க அந்த ஈஸியான மொறுன்னு மசால் கடலை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கப் வறுக்காத வேர்க்கடலை எடுத்துக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் 5 பல் பூண்டு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து 1-2 அரைச்சி சேர்த்துக்கலாம். அதில் 1 கப் கடலை மாவு, 1/4 கப் அரிசி மாவு, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, நறுக்குன 1 கொத்து கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து டைட்டாக பிசைஞ்சிக்கலாம். மசாலாலாம் கடலையில் ஒட்டுற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். மொத்தமே ஒரு 1/2 கப் தண்ணி தான் தேவைப்பட்டுச்சு. இப்போ இதை பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு கடாயில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடலையை நீங்கள் அப்படியே டைரெக்டாக எண்ணெயில் உதுத்து விடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி உதுத்து விட்டுட்டு நீங்கள் மொத்தமாக சேர்த்துக்கலாம். இது ரொம்ப சீக்கிரமாக 1 நிமிஷம் இல்லை 1.5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ரொம்ப நேரம் பொரிக்க வைக்க வேண்டாம், கடலை டேஸ்ட் மாறிடும். பபிள்ஸ்லாம் அடங்கினதுமே நம்ம எடுத்துடலாம். இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டா தான் மொறுன்னு இருக்கும். அவ்வளோதான், நமக்கு இப்போது சூப்பரான டேஸ்டான மொறுன்னு மசால் கடலை ரெடி. இதை நீங்கள் ஆற வச்சு ஜிப்லாக் இல்லைனா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா குஹன் இல்லத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறை குறைக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.